போட்ல இருந்து எல்லா ஃபீச்சர்ஸோட ஒரு பிரீமியமான பட்ஸ் ஓபன் பண்ணுவோமா? ஓபன் பண்ணா எல்லா பாக்ஸ்லயும் என்ன இருக்குமோ அதே தான் இருக்குது. கேஸ் பட்ஸ் ரெண்டுமே ஆல்ரெடி பார்த்த ஒரு டிசைன் மாதிரி தான் இருக்கு. புதுசா எதுவும் இல்ல. ஃபிட்டிங்லாம் ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கு. ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாலும் பெயினே இல்ல. மியூசிக் ஹைராக் எல்டாக் போட்டோட ஸ்பேஷியல் ஆடியோ சப்போர்ட்டும் கொடுத்திருக்காங்க. கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. பட் ஃபுல் வால்யூம்ல கேட்டா ஓவர் லவுடா இருக்கு. காது வலியும் வந்துருது. ANC இந்த பிரைஸ்க்கு ஓரளவு ஓகேவா இருக்கு. பேஸுமே நல்லா இருக்கு. 80% வால்யூம்ல கேட்டீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பெட்டரா இருக்கும். கால் குவாலிட்டி நல்லா இருக்கு. நாய்ஸுமே கம்மியா இருக்கு. கனெக்டிவிட்டியுமே பெஸ்டா தான் இருக்கு. லோ லேட்டன்சி 60 மில்லி செகண்ட் கொடுத்திருக்காங்க. டிலேவுமே பெருசா இல்ல. IPX4 ரேட்டிங் கொடுத்திருக்காங்க. ஆப் கண்ட்ரோலும் கொடுத்திருக்காங்க. ஆப் மூலமா தேவையான விஷயங்களை கஸ்டமைஸும் பண்ணிக்க முடியுது. பேட்டரி 80 ஹவர்ஸ் வரும் அப்படின்னு பிராண்ட் கிளைம் பண்றாங்க. 1.5 மணி நேரம் சார்ஜிங் டைம் எடுத்துக்குது. நம்ம யூஸ் பண்ண வரைக்கும் பேட்டரி பேக்கப்பும் நல்லா தான் இருக்கு. பட் இதோட பிரைஸ் அப்படின்னு பார்த்தா பாக்ஸ்ல MRP 15,000 போட்டிருக்காங்க. பட் பட்ஸ் 3000 ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாவே லான்ச் பண்ணியிருக்கலாம். பிடிச்சிருந்தா வியூ ப்ராடக்ட்ல செக் பண்ணி பாருங்க.